டிவி வாங்குனீங்க அப்படின்னா ஒரு வாஷிங் மிஷின் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குனீங்க அப்படின்னா அவன் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. மிக்ஸியும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிவி, ஒரு அயன் பாக்ஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க. இவ்வளவு பெரிய ஷோரூம்ல ஆன்லைன் விலைக்கும் கொடுத்து லைவ் டெமோவும் வச்சிருக்காங்க. எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாப் ஓப்பனிங் ஆஃபரா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் டைம் ஆஃபர் தான். எல்லா இடத்துலயுமே ஒரே ரேட்டா இருக்கும் சார், வேற வேற மாறும். என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ எல்லா இடத்துலயும் ஒரே ரேட்டு தான் இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் ஆன்லைன்ல ப்ராடக்ட் எடுத்து வந்து சர்வீஸ் இல்லாம நிறைய வீட்ல பொருள் சும்மா வீட்ல கிடக்குது, யூஸ் இல்லாம வீட்ல பொருள் இருக்கு. கஸ்டமர் வந்து தெரியாம வந்து பிரைசிங் கம்மியா இருக்குன்னு ஆன்லைன் மோகத்துல போயிடுறாங்க. கஸ்டமர் எந்த பொருள் வாங்கினா நம்ம கிட்ட ஃபீல் பண்ணி வாங்கலாம். நான் வாரண்டி எதுவுமே கிடையாது, வித் வாரண்டியோட கொடுப்போம். நம்ம கிட்ட எல்லா பிராண்ட்லயும் நம்ம கிட்ட இருக்கு. 12,990 இது கொடுக்குறோம் சார். நம்ம கிட்ட மட்டும் தான் வெறும் 20,900 நம்ம கிட்ட வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம கொடுக்குறோம். 24 இன்ச்ல இருந்து 95 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிள். எல்லாமே பிராண்டட் தான், நான் பிராண்டட் நம்ம வந்து உள்ள சேர்க்கறது கிடையாது. செமி ஆட்டோமேட்டிக் வெறும் 5,990 நம்ம வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். 12,990 இருந்து டாப் லோடிங் நம்ம கொடுக்குறோம். ஸ்மால் அப்ளையன்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு சார். எல்லாமே பாத்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரேட் நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் சார் நம்ம கிட்ட. ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ ஷாப் சேனல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்றதுக்காக நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா iShop அப்படின்ற ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் வந்து பாத்தீங்கன்னா iShop. இவங்க கிட்ட எல்லா விதமான பிராண்டட் ஹோம் அப்ளையன்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஷாப் வந்து எக்ஸாக்ட்டா எங்க இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரி டு தாம்பரம் மெயின் ரோடு, ராஜகீழ்பாக்கம், சேலையூர். இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஹோம் அப்ளையன்சஸ்மே வந்து ஒரு பெஸ்டான பிரைஸ்ல, அதுவும் ஆன்லைன் பிரைஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஷோரூம்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ நீங்க ஆன்லைன்ல வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட ப்ராடக்ட் எதுவுமே உங்களால லைவா உங்களால பார்த்து வாங்க முடியாது. பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஆன்லைன் விலைக்கு இங்க வந்து நீங்க ப்ராடக்ட்டை செக் பண்ணி டச் அண்ட் ஃபீல் பண்ணி உங்களால இங்க வாங்க முடியும். சோ அதுதான் இந்த ஷாப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். ஆன்லைன் விலைக்கும் கொடுத்து லைவ் டெமோவும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஃப்ரிட்ஜ், டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த ஷாப் வந்து நீங்க ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிரைசஸ் எல்லாமே உங்களுக்கு ஓகே அப்படின்னா மறக்காம இவங்க கிட்ட நீங்க ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். இவங்க எல்லா ஊர்களுக்கும் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மொத்தம் 4 பிரான்ச்சஸ் இருக்கு. சோ 4 பிரான்ச்சஸ்ல இருந்து அந்த சரௌண்டிங், ஒவ்வொரு பிரான்ச்ல இருக்கிற சரௌண்டிங் ஒரு 15 கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்குள்ள ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நேர்ல வர முடியாது, வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க டெலிவரியுமே பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுக்கான சார்ஜஸ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 4 விதமான காம்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷாப்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஷாப் ஓப்பனிங் ஆஃபரா, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லிமிடெட் டைம் ஆஃபர் தான். சோ அது என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம டீடைலா வந்து வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து வீடியோல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட இந்த iShopோட இந்த பிரான்ச் மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்காரு. ஹாய் சார். வணக்கம். ஹாய் சார். வணக்கம் சார். மை நேம் இஸ் மார்ட்டின். ஷாப் நேம் என்ன? எக்ஸாக்ட்டா ஷாப் வந்து எங்க இருக்கு? நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா iShop. லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னாக்கா ராஜகில்பாக்கம், சேலையூர். ஏரியா பாத்தீங்கன்னாக்கா வேளச்சேரி மெயின் ரோடு, ராஜகில்பாக்கம், சேலையூர். ஏதாவது லேண்ட்மார்க் பாத்தீங்கன்னாக்கா ஹோட்டல் அருவி இருக்கு. அருவி ஹோட்டல் ஆப்போசிட். பக்கத்துல நியர்பை பாத்தீங்கன்னாக்கா சீனிவாசா ஹார்ட்வேர். பக்கத்துலயே பாத்தீங்கன்னா காமராஜபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நம்மளுக்கு பக்கம் உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கமா இருக்கும். நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு பக்கம் தான், தாம்பரம். இது 2 கிலோமீட்டர்ஸ் போனீங்கனாலே உங்களுக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் உங்களுக்கு சென்டரா இருக்கு. ஆக்சுவலா இந்த ஷாப் பாத்தீங்கன்னாக்கா ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணி இந்த ஷாப் ஆரம்பிச்சு 2 months ஆகுது. ஆக்சுவலா சென்னையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 பிரான்ச் வந்து இப்போ ரெடியா இருக்கு. ஸோ ஆரம்பிச்சு அதுக்குள்ளேயே நல்ல கஸ்டமருடைய சப்போர்ட் வந்து ரொம்ப சப்போர்ட். ஆக்சுவலா நம்ம பிரான்ச் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிரான்ச், செகண்ட் பிரான்ச் பாத்தீங்க அப்படின்னாக்கா கொளத்தூர், தேர்ட் வந்து திருமைச்சில ஓபன் பண்ணிருக்கோம், ஃபோர்த் வந்து பாத்தீங்கன்னா கரியாஞ்சாவடியில் ஓபன் பண்ணிருக்கோம். கஸ்டமர் நியர்பை எந்த ஏரியா பின்கோடுக்கு ஏற்ற மாதிரி இப்போ 4 இடத்துல நமக்கு ஷோரூம் இருக்கு. எங்க பக்கமா இருக்கும் பண்ணலாம். அதே மாதிரி ஃபியூஜியா எல்லா இடத்துலயும் எல்லா மாடலும் கிடைக்கும். கஸ்டமர் என்ன நீடு தேவை வராங்களோ எல்லாருக்குமே அந்த இடத்துல எல்லா ஷாப்லயும் வந்து எல்லா பொருளும் அங்க கிடைக்கும். எல்லா இடத்துலயுமே ஒரே ரேட்டா இருக்கும் சார், வேற வேற மாறும்? எல்லாத்துக்கும் சேம். நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ எல்லா இடத்துலயும் ஒரே ரேட் தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு வேற பிரான்ச்ல போனாலும் தாராளமா எடுக்கலாம். தாராளமா இங்க சப்போஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு கொளத்தூருக்கு போகலாம், திருமேஷிக்கு போகலாம், கரியாஞ்சாவடிக்கு போகலாம், இல்ல நியரஸ்ட் இந்த சரௌண்டிங் வந்து சேலையூருக்கும் வரலாம். இங்க பாக்குற பொருள் வந்து சப்போஸ் வந்து கொளத்தூர்ல அவங்க டாக்டர் எடுத்து கொடுக்கணும், அங்க இருந்து எடுத்து கொடுக்கலாம் கஸ்டமர்ஸ். அதனால வந்து ப்ராடக்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி, ஸ்மால் அப்ளையன்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். எந்த ஃபால்ட்டா இருந்தாலும் iShop கால் பண்ணலாம். எல்லா பிரான்ச்லயும் நீங்க எடுக்கலாம். எல்லா இடத்துலயும் iShopலயும் நீங்க கால் பண்ணலாம். சர்வீஸ் சப்போர்ட் நம்ம கிட்ட இருக்கு. ஓகே, அதான் நான் கேட்கணும் நினைச்சேன். நிறைய பிரான்ச் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம வந்து இப்போ ஒரு வாஷிங் மிஷினோ, ஒரு டிவியோ, ஒரு ஃப்ரிட்ஜோ அவங்க வாங்குறோம் அப்படின்னா சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துட்டு போங்க, நம்பர் நாங்க எழுதி கொடுத்துறோம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கே அப்படி நடந்திருக்கு. உங்ககிட்ட பொருள் வாங்கினா என்ன பண்ணுவீங்க? இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணுவீங்களா? இல்ல நம்ம கிட்ட வந்து நீங்க பொருள் எடுத்துட்டீங்க, நாங்க டெலிவரி டிஸ்பேச் பண்ணிட்டோம், இன்ஸ்டாலேஷன்ஸ் பிளஸ் டெமோ கஸ்டமருக்கு. டிவினா வால் மவுண்டிங் பண்ணி கொடுப்பாங்க,
பிளஸ் வந்து வாஷிங் மிஷினா டெமோ சொல்லி கொடுப்பாங்க, ஃப்ரிட்ஜுக்கும் டெமோ சொல்லி கொடுப்பாங்க, ஏசிக்கும் இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா சப்போர்ட்ன்றது நாங்கள் தான் பண்ணுவோம். நாங்கள் தான் டேரெக்டாக கஸ்டமர் கேரில் கால் புக் பண்ணி கஸ்டமருக்கு அது முடிகிற வரைக்கும் நம்ம ஃபுல் சப்போர்ட்டும் நாங்கள் தான். ஸோ கஸ்டமர் எங்கேயுமே டேரெக்டாக போய் கஸ்டமர் கேரில் பேச தேவையில்லை, ஒன்லி ஐஷாப்பில் மட்டும் பேசினா போதும். கஸ்டமர் கேரில் பேசுங்க அப்படின்ற அது இதுவே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஐஷாப்புக்கு வரலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு மாற்றி பேச மாட்டீங்க? கிடையாது, 100% கிடையாது, 100% கிடையாது, 100% கிடையாது. நிறைய பேர் ஆன்லைனில் ப்ராடக்ட் எடுத்து வந்து சர்வீஸ் இல்லாமல் நிறைய வீட்டில் பொருள் சும்மா வீட்டில் கிடக்குது, யூஸ் இல்லாமல் வீட்டில் பொருள் இருக்குது. அந்த ஆன்லைனில் மிக்ஸி எடுத்தேன், ஆன்லைனில் கிரைண்டர் எடுத்தேன், என்ன சார் இன்னும் ஒரு சர்வீஸும் இல்லை. நான் போன வாரம் ஒரு கஸ்டமருக்கு போயிருந்தேன். இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று எடுத்திருந்தாங்க. போனால் அங்கே ஒரு கிரைண்டர் எடுத்திருக்காங்க, ஆன்லைனில் வெறும் 1900 ரூபாய்க்கு பார்த்தாங்களாம், எடுத்திருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அது வாங்கி ஒரு 2 நாள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பெல்ட் கைண்ட் இருக்கு, ஸோ வந்து மோட்டர் ரன் ஆகலை, ஸோ ஆள் வரல. இப்போ இதே என்னக்கா இப்போ நேரஸ்ட் அவங்க இப்போ என்கிட்ட நான் கொடுத்துருந்த பொருளை கொடுத்துறேன், டேரெக்டாக எங்கள் ஷாப்புக்கு வந்திருப்பாங்க. நான் உடனே அவங்களுக்கு என்ன ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுமோ இல்லை சர்வீஸ் என்ன சப்போர்ட்டோ நான் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இது மாதிரி கஸ்டமர் வந்து தெரியாமல் வந்து பிரைசிங் கம்மியாக இருக்குன்னு ஆன்லைன் மோகத்தில் போயிடுறாங்க, பொருளை வாங்கிறதுக்கு ஃபீல் பண்ண மாட்டேன்றாங்க. ஃப்ரிட்ஜ் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், ஏர் கண்டிஷன் ஆகட்டும், இல்லை ஸ்மால் பீட் அயன் பாக்ஸ் ஆகட்டும், இல்லை ட்ரிம்மர் ஆகட்டும், எது இருந்தாலும் ஆன்லைனில் பார்க்குறாங்க. ஸோ ஆன்லைனில் பார்த்துட்டு நம்ம கிட்ட வராங்க. ஸோ ஆன்லைனில் என்ன பிரைசிங் அதை தான் நம்ம கவுண்டரில் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ பெரிய ஷோரூமும் வச்சு அந்த ஆன்லைன் பிரைசிங் என்னவோ அதை தான் இங்கே நம்ம இப்போ ஆப்ரேட் பண்ணுறோம். ஏன் அப்படி அதை கொடுக்குறோம் அப்படின்னா கஸ்டமரால் வந்து ஆன்லைனில் ப்ராடக்ட்டை ஃபீல் பண்ண முடியாது, ஒன்லி ஃபோட்டோ காப்பியில் மட்டும் தான் பார்க்குறாங்க. லைவாக ஒரு 6.5 kg வாஷிங் மிஷின் அவங்க ஃபோட்டோவில் தான் பார்ப்பாங்க. 6.5 வாஷிங் மிஷினில் வந்து என்ன சைஸ் இருக்கும், என்ன டெப்த் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாது. அதனால வந்து நேரில் வந்து ஃபீல் பண்ணி இங்கே வாஷிங் மிஷின் வாங்க. ஸோ இப்போ நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட் ஒன் பை ஒன்னா பார்த்துலாம் சார். 4 காம்போ போட்டிருக்கோம் சார். நம்ம இந்த ஆடி ஆஃபருக்கு போட்டதுலேருந்து நல்ல புக்கிங் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 55 இன்ச்சஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாஷிங் மிஷின் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார். கண்டிப்பாக கொடுத்துருவீங்க? ஆமாம், ஃப்ரீயாக கொடுத்துறோம். 55 டிவி எடுக்கிறவங்க ஒரு வாஷிங் மிஷின் ஃப்ரீ. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் டோர் ஃபாஸ்ட் ஃப்ரீ மாடல் ஃப்ரிட்ஜ், உங்களுக்கு நல்ல ஃபாஸ்ட் மூவ்மெண்ட், நல்ல பிராண்டட், 10 இயர்ஸ் வந்து கம்பல்சரி வாரண்டியோட கொடுக்குறோம், 1 இயர் ஃபுல் சர்வீஸோட கொடுக்குறோம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் சார், சிங்கிள் டோர் கிடையாது. 240 லிட்டர்ஸ்ல ஃப்ரிட்ஜ் அது, ஓகேங்களா? ஆமா, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ், உங்களுக்கு டீஃபாஸ்ட் ஃப்ரிட்ஜ், டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். அது கூட பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிராண்டட் வந்து மைக்ரோ ஓவன் ஒன்று கொடுக்குறோம். நான் வாரண்டி எதுவுமே கிடையாது, வித் வாரண்டியோட கொடுப்போம் நம்ம கிட்ட. அது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 3 ஜார் மிக்ஸி ஒன்று கொடுக்குறோம். மிக்ஸி வாங்கினோம்னா ஒரு மைக்ரோ ஓவனும் ஒரு மிக்ஸியும் கொடுக்குறோம். 3 ஜார் உள்ள மிக்ஸியும் கொடுக்குறோம், நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம் சார். மூணாவது காம்போ பாத்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் சார். கஸ்டமர் பில் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டிவியும் ஒரு அயன் பாக்ஸும் ஒன்று கொடுக்குறோம் சார், LED டிவி சார், வித் வாரண்டியோட கொடுக்குறோம். நம்ம ஃப்ரண்ட் லோடிங் வாஷிங் மிஷின் வாங்குறவங்களுக்கு டிவியும் அயன் பாக்ஸும் ஃப்ரீ, எந்த மாற்றமே கிடையாது, ஃப்ரீயா கொடுத்துறோம். அடுத்த ஆஃபர் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 லிட்டர்ஸ் கிரைண்டர் வாங்கினாங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கரும் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வும் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த 4 காம்போவும் வந்து நம்மளுக்கு எல்லா பிரான்ச்லயும் கிடைக்கும். நீங்க சார் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் சார். நம்ம கிட்ட சிங்கிள் டோர்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 180 லிட்டர்ஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு சார். நம்ம கிட்ட சாம்சங் இருக்கு, லாய்டு இருக்கு, கெல்வினேட்டர் இருக்கு, LG இருக்கு, வேல்பூல் இருக்கு. ஸோ எல்லாமே நம்ம வந்து சிங்கிள் டோர்ல பாத்தீங்கன்னா 180 லிட்டர்ஸ்ல இருந்து 280 வரைக்கும் நம்ம கிட்ட சிங்கிள் டோர் அவைலபிள் உண்டு சார். உங்களுக்கு எல்லா பிராண்ட்லயும் நம்ம கிட்ட இருக்கு. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 12990 ரூபாயில இது கொடுக்குறோம் சார். நம்ம 10 இயர்ஸ்ல வாரண்டி உள்ள ப்ராடக்ட் இருக்கு, 20 இயர்ஸ்ல வாரண்டி உள்ள ப்ராடக்ட் நம்ம கிட்ட இருக்கு. ரொம்ப ஃபேன்சியா வித் ஹேண்டில் மாடல், வித்அவுட் ஹேண்டில் மாடல், வித் ஆனியன் ட்ரே மாடல் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கெல்வினேட்டர், லாய்டு, வேல்பூல் பாத்தீங்க வித் ஆனியன் ட்ரே மாடலாம் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நான் நார்மலா ஒரு சிங்கிள் டோர் ஒரு 12990 ரூபாய்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் எடுக்கிறாங்க ஒரு கஸ்டமருக்கு, அவங்களுக்கு வீட்டுக்கு ஸ்டோரேஜ் என்னென்னலாம் அவங்க பண்ணிக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில்ஸ்க்கு 2 செல்ஃப் இருக்கு, எக் ட்ரே இருக்கு, திங்ஸ் வந்து வைக்கிறதுக்கு இப்போ எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் 50 kg வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் நீங்க. ஸோ அட்ஜஸ்டபிள் செல்ஃப் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஃபீஸர்லாம் பாத்தீங்கன்னா ரோல் பான் ஃபீஸர், உங்களுக்கு கூலிங் ரொம்ப குயிக்கா ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில்லி ட்ரே உங்களுக்கு மில்கோ பிளஸ் வந்து பட்டரோஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 12990 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னாக்கா 1500 பொருள் எல்லாமே நீங்க இதுல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப அகலமா இருக்கும். நிறைய சைஸ்ல நம்ம கிட்ட வெரைட்டிஸ்ல ஏகப்பட்டது இருக்கு சார். நம்ம கிட்ட சிங்கிள் டோர்ல உங்களுக்கு நீங்க உங்களுக்கு எப்படி நீட் தேவை அப்படி சொன்னீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்க வேல்பூல் இது பாத்தீங்கன்னாக்கா வித் ஆனியன் ட்ரேயோட வரும். கீழே பாத்தீங்க அப்படின்னாக்கா வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே நீங்க டிரா பால் போட்டுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு நீங்க ஸ்டாண்ட் போட தேவையில்லை, ஏன்னா இதுல இன்பில்ட் ஸ்டாண்ட் மாதிரி வந்துரும் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜ் வந்து அவ்வளவு சீக்கிரத்துல ரெஸ்ட் ஆகாது உங்களுக்கு. இதுல உங்களுக்கு எல்லாமே வர ஃப்ரிட்ஜ் எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் 50 kg வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் நீங்க. உங்களுக்கு ஆன்லைன்ல நீங்க அங்க ஃபீல் பண்ண முடியாது, இங்க வந்து ப்ராடக்ட் டைரக்டா லைவா வந்து ஃபீல் பண்ணி வாங்கலாம் சார். நம்ம கிட்ட ஆமா ஆன்லைன்ல விலைக்கு வாங்கலாம் சார். நீங்க டபுள் டோர் ஃபாஸ்ட் ஃப்ரீ மாடல் சார் உங்களுக்கு, ஓகேங்களா? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃப்ரீ டபுள் டோர் பாத்தீங்கன்னா பிரைசிங் வெறும் 20900 இருந்து இருக்கு சார் ஸ்டார்டிங். நம்ப மாட்டீங்க, நம்ம கிட்ட மட்டும் தான் வெறும் 20900 ரூபாய்க்கு நம்ம கிட்ட வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் நம்ம கொடுக்குறோம். அதுவும் வந்து நல்ல மேஜர் பிராண்ட் LG, சாம்சங், ஹையர், போஷ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து டபுள் டோர் வந்து ஸ்டார்டிங் வந்து வெறும் 20900 ரூபாய்க்கு வந்து ஸ்டார்ட் பண்றோம் சார். நம்ம 240 ல இருந்து ஸ்டார்டிங் சார். நம்ம கிட்ட இருந்து வெறும் 240 ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 500 வரைக்கும் இருக்கு. பிளஸ் மேஜரா பாத்தீங்கன்னா சைட் பை சைடு நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. LG, சாம்சங், ஹையர்ல வந்து சைட் பை சைடு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. கலர் ஆஃப் டிசைன்ஸ் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. சாம்சங் இருக்கு, LG இருக்கு, ஹையர்ல இருக்கு. ஹையர்ல பாத்தீங்கன்னா இப்போ எல்லாமே வந்து பாட்டம் ஃபீச்சர் உள்ள மாடல் தான் லைக் பண்றாங்க உங்களுக்கு. அது உங்களுக்கு
உங்களுக்கு கன்வெர்ட்டபிள் மாடல் உங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து எல்லாமே கன்வெர்ட்டபிள் தான் கேட்கறாங்க. ஏன்னா இப்போ நிறைய திங்ஸ் ஸ்டோரேஜ் பண்றாங்க வீட்டுங்கள்ல. டோட்டலாவே வந்து ஃப்ரிட்ஜா யூஸ் பண்றதுக்கோசம் கேட்கறாங்க. நார்மலா எனக்கு ஃப்ரீசர் வந்து கம்மி சார், நான் ஃப்ரிட்ஜ் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா கன்வெர்ட்டபிள் மாடல் எடுத்துட்டாங்க அப்படின்னா டோட்டலா 280 லிட்டர்ஸ் வந்து ஃபுல்லாவே ஃப்ரிட்ஜாவே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், கீழவும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நீங்க உங்களுக்கு இப்போ வரது எல்லாமே வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் தான் நிறைய பேர் கேட்கறாங்களே. ஆல்ரெடி நான் உங்களுக்கு காம்போ ஒன்று போட்டுருப்போம். நம்ம உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் நீங்க நான் உங்களுக்கு காம்போ ஒன்று போட்டிருக்கேன், ஒரு மைக்ரோவனும் ஒரு மிக்சியும். ஸோ அது வந்து ஃப்ரிட்ஜியாக கொஞ்சம் நம்ம iShopல போயின்னு இருக்கு. ஸோ அதனால வந்து நீங்க டபுள் டோர் ஏதாவது புக் பண்ற மாதிரி இருந்தா காம்போல புக் பண்ணிக்கிங்க. டபுள் டோர் வாங்கினாலே காம்போல வந்துடும். ஆமா, காம்போல வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பாக்குறது பாத்தீங்கன்னா iShopல வந்து எல்இடி சார் நம்மகிட்ட பாத்தீங்கன்னாக்கா எல்இடி, QLED, OLED சார் நம்மகிட்ட. ஸ்டார்டிங் நம்மகிட்ட பாத்தீங்கன்னாக்கா 24 இருந்து அவைலபிள் சார் நம்மகிட்ட. எல்இடி டிவி 24 இன்ச்ல இருந்து 95 இன்ச்சஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள். எல்லாமே வந்து பிராண்டட் தான். உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா சாம்சங், எல்ஜி, சோனி, பேனாசோனிக், ஐவா, அக்காய், லாய்டு எல்லாமே பிராண்டட் தான். நான் பிராண்டட் நம்ம வந்து உள்ள சேர்க்கறது கிடையாது சார். ஓகேங்களா? எல்லாமே வந்து பிராண்டட் தான் நம்மகிட்ட. டிவி எல்லாத்துக்குமே 1+1+1+2 உங்களுக்கு வாரண்டி, கம்பெனி சர்வீஸ் டைரக்டாவே கொடுத்துருவாங்க. நீங்க அதனால தைரியமா நம்மகிட்ட வந்து நீங்க பேனல் நம்மகிட்ட எடுக்கலாம். சைஸ் வரையா பாத்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட 24 இன்ச்சஸ் இருந்து ஸ்டாக் அவைலபிள் சார் நம்மகிட்ட. ஓகேங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா நமக்கு எல்இடி தான் சார் நம்மகிட்ட. எல்இடி, OLED, QLED சார் நம்மகிட்ட அவைலபிள். ஸ்டார்டிங் வந்து 6990 ல இருந்து இருக்கு சார் நம்மகிட்ட டிவி. 6990 ல இருந்து 10 lakhs வரைக்கும் நம்மகிட்ட டிவி அவைலபிள் இருக்கு. யூடியூப் பாக்குற மக்கள் எல்லாமே வந்து நான் பிராண்ட் நிறைய பேர் பார்த்து ஏமாந்துட்டு போயிருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து யூடியூப்ல பார்த்துட்டு கேட்கறது என்னன்னா, சார் 20,000 ரூபாய்க்கு எனக்கு 65 டிவி கிடைக்குமா அப்படி வராங்க சார். 10,000 ரூபாய்க்கு வந்து எனக்கு 43 கிடைக்குமா அப்படின்ட்டு வராங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய வந்து ஃபேக்கா வருது. ஸோ அந்த மாதிரி நம்ம iShopல அலோடே கிடையாது சார். எல்லாமே பிராண்டட், ஹைஜீனிக்கா இருக்கும் நம்ம கிட்ட. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வாரண்டி கொடுப்பாங்க. உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பாத்தீங்கன்னா பிராண்ட் வைஸ் பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் இருக்கு உங்களுக்கு. எல்ஜி, சாம்சங், பேனாசோனிக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருவாங்க. எல்லாமே கம்பெனிக்காரங்க, எல்லாமே கம்பெனி பர்சன் தான் சார் உள்ள வருவாங்க. நான் யாருமே உள்ள வர மாட்டாங்க. எல்லாமே கம்பெனி இன்ஸ்டாலேஷன் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா செமி ஆட்டோமேட்டிக் சார். வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது வாஷிங் மிஷின் சார். செமி ஆட்டோமேட்டிக் வெறும் 5990 நம்ம வாஷிங் மிஷின் கொடுக்குறோம். வெறும் 5990 ரூபாய்க்கு நம்ம வந்து வாஷிங் மிஷின் நமக்கு இல்லத்தரசிகளுக்கு நம்ம கொடுக்குறோம். ஓகே, நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து 6.5 kg இருந்து 12 kg வரைக்கும் அவைலபிள் உண்டு. எல்லாமே பிராண்டட் சார் வாஷிங் மிஷின். நான் பிராண்ட் நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, வேல்பூல் இருக்கு, ஒனிடா இருக்கு, லாய்டு இருக்கு, கெலிவினேட்டர் இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் ஏகப்பட்டது இருக்கு சார் நம்ம கிட்ட. கஸ்டமர் வந்து டைரக்டா வந்து ஃபீல் பண்ணி வாங்க எடுத்துக்கலாம், டெலிவரி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் அப்படி பாத்தீங்க அப்படின்னா டாப் லோடிங் நம்ம கிட்ட இருக்கு. டாப் லோடிங் வந்து ஸ்டார்டிங் வந்து 6.5 kg ல இருந்து இருக்கு சார் நம்ம கிட்ட. 6.5 kg ல இருந்து 12 kg வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட டாப் லோடிங். ஆமா, எல்ஜி, சாம்சங், வேல்பூல், லாய்டு, கெலிவினேட்டர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து போஷ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஒனிடா எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. ஸ்டார்டிங் 6.5 kg ல இருந்து 12 kg வரைக்கும் நம்ம கிட்ட இருந்து டாப் லோடிங் அவைலபிள். ஸ்டார்டிங் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு 12,990 நம்ம வந்து டாப் லோடிங் கொடுக்குறோம். 12,990 ரூபாயில இருந்து டாப் லோடிங் நம்ம கொடுக்குறோம். கஸ்டமர் செக் பண்ணிட்டே வாங்கலாம் நம்ம கிட்ட. அதே மாதிரி சர்வீஸ் சப்போர்ட் ரொம்ப நம்ம நல்லா இருக்கும் நம்ம கிட்ட சார். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போது பாத்தீங்கன்னா ஏசி சார் நம்ம கிட்ட. ஸோ ஏசி பாத்தீங்கன்னா நம்ம எல்லா பிராண்டும் இருக்கு சார் நம்ம கிட்ட. ப்ளூ ஸ்டார், கேரியர், சாம்சங், ஓ ஜென்ரல், லாயர், கெலிவினேட்டர், ஸோ எல்லா பிராண்டும் நம்ம கிட்ட ஏசியில் அவைலபிள் சார் நம்ம கிட்ட. ஓகேங்களா? அதே மாதிரி பிரைசிங் வந்து ரொம்ப லீஸ்டா இருக்கும். ஆன்லைன் பிரைசிங் நம்ம தரலாம் ஏசி பொறுத்த வரைக்கும். ஸ்டார்டிங் வந்து நம்ம கிட்ட 110 ல இருந்து அவைலபிள் சார் நம்ம கிட்ட இருந்து. 110 ல இருந்து பாத்தீங்கன்னா 210 இருக்கு. அதே மாதிரி வந்து கேசட் ஏசி இருக்கு, சென்ட்ரல் ஏசி இருக்கு, போர்ட்டபிள் ஏசி நம்ம கிட்ட அவைலபிள் சார் நம்ம கிட்ட. ஸ்மால் அப்ளையன்சஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு சார். மிக்ஸி, கிரைண்டர், அயன் பாக்ஸ், தவா ஐட்டங்கள் எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. அதே மாதிரி வாட்டர் ஹீட்டரும் அவைலபிள், வாட்டர் பியூரிஃபையர் அவைலபிள், வாட்டர் டிஸ்பென்சரும் அவைலபிள் நம்ம கிட்ட. ஃபேன் வந்து எல்லா ஃபேனும் நம்ம பண்றோம் சார். சீலிங் ஃபேன், டேபிள் ஃபேன், பெடஸ்டல் ஃபேன், வால் ஃபேன் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் சார் உங்களுக்கு. அதே மாதிரி மைக்ரோ ஓவனும் நம்ம கிட்ட அவைலபிள். எல்லா பிராண்டும் உண்டு. எல்ஜி, சாம்சங், மர்ஃபி ரீசார்ஜ் ஓவனும் இருக்கு, டோஸ்டரும் அவைலபிள் நம்ம கிட்ட. ஸ்மால் அப்ளையன்சஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு சார். அயன் பாக்ஸ், மிக்ஸி, இண்டஸ்ட்ரி அடுப்பு, கிரைண்டர், டேபிள் டாப் கிரைண்டர் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் சார். எல்லாமே பாத்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரேட் நம்ம கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும் சார் நம்ம கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஷாப் தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.